விஷ்ணு சஹஸ்ரநாமம். இன்று 14ஆம் திருநாமம். புருஷாய நமக. தில்லியை ஆண்ட சுல்தானின் அரண்மனைக்கு ராமானுஜர் எழுந்தருளினார். அவர் உள்ளே நுழைந்த அடுத்த நொடி தன் அரண்மனையை தெய்வீக கலை பெற்றதாக உணர்ந்தார் சுல்தான். மன்னரே, நீங்கள் தென்னாட்டை வென்றபோது சில சிலைகளை அங்கிருந்து எடுத்து வந்து உங்கள் வெற்றியின் அடையாளமாக காட்சிப்படுத்தி வைத்துள்ளீர்கள் என அறிந்தேன். மேலக்கோட்டையில் உள்ள பெருமாளின் விக்கிரகமும் உங்களிடம் உள்ளது என்று எம்பெருமானே என் கனவில் வந்து சொன்னான். அந்த பெருமாளை தந்தால் உயிரை இழந்த உடல் போல இருக்கும் மேலக்கோட்டை கோயில் உயிர் பெறும் என்று சுல்தானை பார்த்து சொன்னார் ராமானுஜர். நான் பல சிலைகளை கொண்டு வந்துள்ளேன். மேல்கோட்டை பெருமாளின் விக்கிரகம் எது என்று எப்படி நீங்கள் கண்டறிவீர்கள்? ஏற்கனவே அந்த பெருமாளை நீங்கள் பார்த்ததுண்டா என கேட்டார் சுல்தான். நான் இதுவரை அவனை தரிசித்ததில்லை. ஆனால் நான் வா என்று அழைத்தால் அந்த பெருமான் ஓடோடி வந்து என் மடியில் அமர்ந்து விடுவான் என்றார் ராமானுஜர். அவரது நம்பிக்கையை கண்டு வியந்த மன்னர் தான் வென்று வந்த சிலைகளை வைத்திருக்கும் அறைக்கு ராமானுஜரை அழைத்துச் சென்றார். என் செல்ல பிள்ளையே, சம்பத்குமாரா, வா என்றழைத்தார் ராமானுஜர். அங்கிருந்த சிலைகளில் எதுவும் அசையவில்லை. மீண்டும் மீண்டும் ராமானுஜர் அழைத்து பார்த்தும் எந்த சிலையும் அசையவே இல்லை. ராமானுஜரின் நம்பிக்கையை புண்படுத்தக்கூடாது என்று எண்ணிய மன்னர் அவரை ஏளனம் செய்யாமல், நீங்கள் இங்குள்ள சிலைகளுள் ஒன்றையோ சிலவற்றையோ எடுத்து செல்லுங்களேன். உங்களை வெறும் கையோடு அனுப்ப எனக்கு மனமில்லை என்றார். ஆனால் ராமானுஜரோ, இல்லை, எனக்கு என் செல்ல பிள்ளைதான் வேண்டும். நான் அழைத்தால் அவன் வருவான். நீங்கள் கொண்டு வந்து அனைத்து விக்கிரகங்களும் இங்கேதான் உள்ளனவா என்று கேட்டார். அதற்கு மன்னர், எல்லா சிலைகளும் இங்குதான் உள்ளன. ஒன்றை மட்டும் எனது மகள் விளையாடுவதற்காக தன் அந்தப்புறத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறாள். என் மகள் அந்த விக்கிரகத்தின் மேல் அதீதமான காதல் கொண்டிருக்கிறாள். ஒரு நொடி கூட அதை விட்டு பிரிவதே இல்லை என்றார். நான் அந்த விக்கிரகத்தை பார்க்கலாமா என்று கேட்டார் ராமானுஜர். மன்னர், நாங்கள் அந்த புறத்துக்குள் ஆண்களை அனுமதிப்பதில்லை. ஆனால் உங்களது பெருமாள் விசுவாசம் என்னை வியக்க வைக்கிறது. எனவே வாருங்கள் என்று சொல்லி அழைத்துச் சென்றார். அந்த புறத்தை அடைந்து அந்த விக்கிரகத்தை கண்டார் ராமானுஜர். செல்லப்பிள்ளாய், வாராய் என்றார். அடுத்த நொடியே எம்பெருமான் ஓடி வந்து ராமானுஜரிடம் மடியில் அமர்ந்து கொண்டான். சுல்தானின் அனுமதியோடு அந்த பெருமானை மேல்கோட்டைக்கு அழைத்து சென்று பிரதிஷ்டை செய்தார் ராமானுஜர். அப்போது எம்பெருமான் கண்களிலிருந்து கண்ணீர் வடிவதை கண்டார் ராமானுஜர். ஏன் கண் கலங்குகிறாய் என்று வினவினார். நான் எனது மெய்யடியார்களுக்கு என்னையே வழங்குபவன். அந்த சுல்தானின் மகள் என் மீது அளப்பரிய மயல் கொண்டிருந்தாள். அவள் அன்புக்கு மயங்கி நான் என்னையே அவளுக்கு தந்து விட்டேன். ஆனால் அவளை விட்டு பிரித்து என்னை இங்கே அழைத்து வந்து விட்டீர்களே, அதனால்தான் கண் கலங்குகிறேன் என்றான் எம்பெருமான். உடனே சுல்தானின் மகளை மேல்கோட்டைக்கு அழைத்து வந்தார் ராமானுஜர். அவளது பக்தியின் பெருமை உலகுக்கு விளங்குவதற்காக துலுக்க நாச்சியார் என்று பெயரிட்டு விக்கிரக வடிவில் அவளை பெருமாளின் திருவடிவாரத்தில் பிரதிஷ்டை செய்தார். இன்றும் மேல்கோட்டை திருநாராயண பெருமாள் திருவடிவாரத்தில் துலுக்க நாச்சியார் இருப்பதை காணலாம். இந்த துலுக்க நாச்சியார் போன்ற உயர்ந்த அன்பும் பக்தியும் கொண்ட அடியவர்களுக்கு தன்னையே தந்து விடுவதால் எம்பெருமான் புருஷ என்று அழைக்கப்படுகிறான். புருஷ என்றால் பக்தர்களுக்கு பரிசாக தன்னையே வழங்குபவன் என்று பொருள். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 14ஆவது திருநாமம். புருஷாய நமக என்று ஜபித்து வருபவர்களுக்கு வாழ்க்கையில் மிக சிறந்த பரிசுகள் கிட்டும். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.